ஃபஸ்ட்டு ஒரு பேன் வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. இதில் 1 லிட்டர் அளவு கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஃபுல் க்ரீம் மில்க் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஐஸ்கிரீமுக்கு அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நார்மலாக பாலை எப்படி காய்ச்சுவோமோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு பாலை வந்து நம்ம காய்ச்சி வந்து எடுத்துக்க போகிறோம். ஸோ நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா நம்ம தண்ணி சேர்க்கலை, ஸோ அதனால் அடி பிடிச்சிரும். பாருங்கள், பால் வந்து நம்மளுக்கு நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை இது கூட வந்து ஆட் பண்ணிட போகிறோம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவை இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். இல்லை அப்படின்னா உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணும்போது பால் நல்லா பார்த்தீங்கன்னா திக்காகும். ஸோ உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்கள் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பால் வந்து திக்காகிருக்கு அப்படின்ட்டு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேவையான அளவு சுகர் வந்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 200 கிராம் அளவு சுகர் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு தண்ணியாகிற மாதிரி இருக்கும். ஸோ மறுபடியும் கெட்டியானதுக்கப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ நம்ம இன்றைக்கி வெண்ணிலா ஐஸ்கிரீம் தான் வந்து பண்ணுறோம். ஸோ அதனால் வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் ஆகிருச்சு, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். ஸோ அங்கே கெட்டியாக தான் இருக்கும். ஸோ நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ அதனால் எந்த ப்ராப்ளமும் வந்து கிடையாது. இப்போ நல்லா வந்து எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கெட்டியாக வந்திருக்கு அப்படின்ட்டு. இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்துட்டு நம்ம ஆற விட்டுறோம். நல்லா ஆறினதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வந்து கெட்டியாகி வரும். ஸோ இப்போ நல்லா ஆறினதுக்கப்புறமா இதை வந்துட்டு ஒரு மிக்ஸி ஜாருக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம நல்லா வந்துட்டு ஒரு 30 செகண்ட் நல்லா வந்து அரைச்சி வந்து எடுத்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதை நம்ம ஒரு 5 மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரில் வச்சு எடுக்க போகிறோம். ஸோ நல்லா ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். பார்த்துங்க, நம்ம எல்லாமே வந்து அரைச்சி எடுத்தாச்சு, உங்களுக்கு பார்க்கவே இது தெரியும். ஸோ இதை ஒரு 5 மணி நேரம் அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து அப்படியே விட்டுடலாம் ஃப்ரீசரில். ஸோ இப்போ 5 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம திருப்பி மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி வந்து எடுத்துக்க போகிறோம். ஸோ சேர்த்துட்டு இதையும் ஒரு 30 செகண்ட் அடித்து நம்ம அந்த பாத்திரத்தில் மறுபடியும் போட்டு ஒரு 8 மணி நேரம் அதை அப்படியே வந்து விட்டுடலாம். அப்போ தான் நம்மளுக்கு ஐஸ்கிரீம் வந்து கரெக்டாக செட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் வந்து ஆயிடுச்சு. நம்ம ஐஸ்கிரீம் வந்துட்டு வெளியே எடுத்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து க்ரீமியாக இருக்குன்ட்டு. அதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் வந்துட்டு சிம்பிளாக எப்படி வந்துட்டு வெண்ணிலா ஐஸ்கிரீம் செய்யலாம்னு சொல்லி பார்த்தோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for watching.